இந்த வாஷிங் மிஷினில் சுத்தமாக தண்ணி வராமல் இருந்தது. அந்த வாஷிங் மிஷினில் நல்லாவே தண்ணி வர மாதிரி சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வாஷிங் மிஷினில் கஸ்டமர் என்ன கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ட்ராப்பாக தண்ணி கொட்டுது அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போய் பார்த்து செக் பண்ணும்போது அடைப்பு ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தோம். எந்த விதமான அடைப்பும் இல்லாமல் இருக்குது. அதனால பார்த்து இந்த மிஷினில் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு ஃபுல்லாகவே செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்த்தப்போ வால்வு இஷ்யூ இருந்த ப்ராப்ளத்தினால அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃபுல்லாகவே தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கும் ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் ஏதாவது சர்வீஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.